தங்கம் படிக்க கஷ்டமா இருக்கா சாமி? நிறைய பேருக்கு பதிவு போட்டுக்க தங்கம். படிக்கிற பிள்ளைங்களுக்குன்னு இன்னைக்கு தான் சாமி நான் பதிவு போடுறேன். என்னன்னு கேட்டா, நாங்க படிக்கிற காலத்துல 5 புத்தகம் 5 நோட்டு தான் சாமி. தமிழ், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், வாழ்க்கை கல்வி. ஏன்னா அப்ப அந்த சிந்தனை போதும், அந்த படிப்பு போதும்னு இருந்துச்சு. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு உங்களுடைய சிந்தனைகள் நிறைய வளர்ந்தாதான் நீங்க நல்லா படிக்க முடியும், செய்ய முடியும். ஏன்னா இந்த உலகத்துல நல்லா வாழ முடியும். நிறைய சிந்தனை தேவையில்லை. அப்படின்னா நீங்க நிறைய படிக்கணும், கஷ்டப்பட்டு படிச்சாதான். அம்மா ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிற சாமி, கஷ்டப்பட்டு எப்படினாலும் படிச்சுட்ட அப்படின்னா நீ நினைக்கிற வேலைக்கு போகலாம், நீ நினைச்ச வேலையை செய்யலாம், நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிற அப்படி இருக்கலாம். இன்னைக்கு படிப்பு கஷ்டமா இருக்கேன்னு நீ விட்டுட்டேன்னு வச்சுக்க சாமி, அடுத்தவன் சொல்ற வேலையை தான் நீ செய்யணும். அடுத்தவன் எது அழகா இருக்குன்னு சொல்றானோ அதுக்கு நீ ஆமா சாமி போடணும். தயவு செஞ்சு கஷ்டப்பட்டு படிச்சிரு சாமி. சரியா தங்கம்? நீ நல்லா படிக்கணும்னு ஆண்டவன் நான் வேண்டிக்கிறேன்.